ஹாய் ஹலோ வணக்கம். நான் நெட்கனா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு உபயமான ஸ்டிப்பு வந்து காமிக்க போகிறோம். என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதுதான் சோலைமலை. இங்கடா அந்த கவர் இருக்காடா, சோலை இல்லையா? ஓகே, நோ ப்ராப்ளம். சோலைமலை கண்டங்கத்திரி லைகம். ஓகே, சோழமலை கண்டங்கத்திரி லைகம். இந்த சோழமலை கண்டங்கத்திரி லைகம் பார்த்தீங்கன்னா, கண்டங்கத்திரி லைகம் அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பெரிய ஆளுகிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, கம்மாக்கரையில் ஏரிக்கரை. ஓகே, ஏன்னா இப்போ இருக்கிறவங்க மக்களுக்கு வந்து கம்மாக்கரைனா அவங்களும் தெரிய மாட்டேங்குது. கண்மானா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஏரிக்கரை ஏழு குட்டையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டங்கத்திரின்னு சொல்லிட்டு ஒரு முள்ளு செடி மாதிரியே இருக்கும். அதில் சின்ன கத்திரிக்காய் மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த படம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த படம் போட்டிருக்காங்க. இதில் கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த கூகுளில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சின்ன ஒரு நம்ம சுண்டக்காய் மாதிரியே இருக்கும். மஞ்சளாக லைட்டாக இதாக இருக்கும். அது வந்து சரியான கசப்பாக இருக்கும். அந்த கண்டங்கத்திரி காயை வந்து பிடிங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா புளியை கரைச்சி நல்லா புளி கரைச்சல் வத்தக்குழம்பு மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, நெஞ்சுக்குள்ளே இருக்கிற சளி எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துடும். ஸோ அதே தான் உங்களுக்கு இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில் இருக்கும்போது விடாமல் காய்ச்ச சளின்னு வரும்போது இந்த கண்டங்கத்திரிலைங்க நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஏறக்குறைய 25 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். மதுரையில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒரு பரமக்குடிக்காரரு அங்கே பாருங்கள், பரமக்குடி டாக்டர் எஸ் வரதராஜன்னு சொல்லிட்டு சோலைமலை வைத்தியசாலை. ஓகே, சோலைமலை வைத்தியசாலை இவர் வந்து போடுறாரு. மற்ற இதை விட இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து கண்டங்கத்திரி, தூதுவளை, அப்புறம் ஆடாதோடா, அப்புறம் வந்து ஜிஞ்சரு, அப்புறம் தேன், இந்த மாதிரி தான் இருக்கும். லேகியம் வந்து ரொம்ப லேகியம்னா மருந்து மாதிரியே இருக்காது. ஓகே, இங்கே பாருங்கள், இதுதான் லேகியம். இங்கே பாருங்கள், இதில் லைட்டாக கையை எடுத்தாலும் சரி, இல்லை ஸ்பூனை வச்சு எடுத்தாலும் சரி, இந்த இது மாதிரி எடுத்துக்கோங்க. இவ்வளோ மாதிரி ஒரு உருண்டை மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்க்குறது தான் கருப்பாக இருக்கும். நம்ம மக்கள் வந்து பிஸ்ஸா சாப்பிட்ற மக்களாக வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து பிஸ்ஸாவில் வந்து எவ்வளோ விஷம் இருக்குன்னு அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. மேலே வந்து வெண்ணெயாக எப்படி இருக்குது, மேலே என்ன கலர் இருக்குது, அதை வச்சு தான், டெக்ஸ்டரை வச்சு தான் அவங்க சாப்பிட வந்துட்டாங்க. இந்த லேகியம்னா ரொம்ப பேர் விலைக்கு ஓடுனாங்கன்னா உங்களுக்கு வந்து சளிலாம் அவங்க பக்கத்தில் வந்து ஒட்டிக்கிறோம். அவ்வளோதான். அதை வந்து நான் சாபம் மாதிரி சொல்லலை. ஏன்னா இதை ரொம்ப பேருக்கு நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணோம். இது என்ன லேகியமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. என்னமோ அவங்க எல்லாம் மேலேருந்து கீழே வந்தவங்க மாதிரி, லேகியத்தை வந்து சொடாங்க மாதிரி. சரி, லேகியம் அவ்வளோதான். லேகியம்னா என்ன, இந்த மருந்து எல்லாமே போட்டு தேனெல்லாம் போட்டு அவங்க சாப்பிட்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலத்தில் பத்தியம் எதுவுமே கிடையாது. நீட்டாக வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு உருண்டை. ஓகே, இதை விட கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே எடுத்துக்கிட்டு தண்ணி குடிக்கலாம். தண்ணி அவ்வளோதான். உள்ள போனோம்னா இனிப்பாக தான் இருக்குது. கசப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இனிப்பாக தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் தண்ணியை குடிக்க வேண்டியது. தண்ணி குடித்தோம்னா இது என்ன ஆகும், நான் நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துடும். இப்போ பர்டிகுலராக இந்த மருந்துலாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சளி இருந்தாலும் இல்லாட்டியும் கூட, ஏன்னா இது தூதுவளை கலந்துருக்கு. அப்புறம் வந்து இருங்க, சளி, இருமல், மூக்கடைப்பு, ஈசனோபியா, பனிக்காலங்களில் ஏற்படும் இழப்பிற்கு சிறந்தது. காலை மாலை சுமார் 13 கிராம் நெல்லிக்காய் அளவு ஆகாயத்திற்கு 1 மணி நேரம் முன்பாக சாப்பிடவும். அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். ஆமாம், சாப்பிட்றதுக்கு பின்னாடி சாப்பிட்லாம், ஒன்றும் பத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். எடுத்து கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டோம், முடிஞ்சு. அவ்வளோதான். எவ்வளோ இங்கே பாருங்கள், எவ்வளோ விலைன்னு பாருங்கள். 180 ரூபா. கிலோ வந்து 180 ரூபா. இது வந்து நாங்கள் 40 ரூபாலேருந்தே வாங்கிட்டு இருக்கோம். அப்போ 40 ரூபாலேருந்தா எத்தனை வருஷமாக வாங்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள். வீட்டில் வந்து எதாவது லைட்டாக சளி பிடிச்சினா போதும், கண்டங்கத்திரிலைங்க தான். கண்டங்கத்திரிலைங்க மாதிரி ஒரு கை கண்ட மருந்து எதுவுமே கிடையாது. உங்களுக்கு விடாமல் ஒரு 2-3 தடவை சாப்பிட்டோம்னாலே நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாம் வெளியே வந்துடும். இது வந்து அருமையாக இருக்கும் இந்த மருந்து. கண்டங்கத்திரி லேகியம்னு பயந்து ஓடாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெனட்ரல் போய் சாப்பிட்டீங்கன்னா, அது நம்ம இப்போ போதை அடித்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இருக்கிற சளி ஏன் பிடிக்குது, சளி பிடிக்கிறதுனா நம்ம இங்கிலீஷ் மருந்து எல்லாமே சளியை கட்டுப்படுத்த தான் முடியுமே தவிர சளி வந்து வெளியே கொண்டு வரக்கு மருந்தே கிடையாது. இந்த கோல்ட் ஆக்ட்னா ஒரு மருந்து இருக்குது. அது கோல்ட் ஆக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம சாப்பிட வேண்டியிருக்கு.
நைட்டில் கோல்ட் ஆகிட்டுலாம் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட், இதெல்லாம் நோ சைடு எஃபெக்ட். இருக்கிற சளியை கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துடும். அருமையான மருந்து. தமிழ் மருந்தெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், இந்த கருப்பு கலரை பார்த்தோ இதை பார்த்தோ பயந்து ஓடாதீங்க. ஏன்னா கேசரி கலர் வந்து நல்ல கலர் தான், ஏன்னா ஃபேண்டா கலரு நல்ல கலர் தான். அதெல்லாம் வந்து கேசரி கலர் வந்து போட்டோம்னா கேசரி வந்து கலராக தெரியும், ஆனால் உள்ளே போய் என்னென்ன பண்ணுதுன்னு யாருக்கு தெரியும்? இது வந்து அப்படி கிடையாது. எல்லாமே நம்ம தமிழ் மூலிகைகள். மூலிகைகள்னால் என்ன? ஹெர்பல் தான். ஹெர்பல்னால் இலை, செடி, கொடி, இந்த இது தான். ஓகேவா? இது வந்து நோ ஆர்டிஃபிஷியல் எதுவுமே கிடையாது. இது வந்து அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க வந்து சோலைமலை வைத்தியசாலைன்னு சொல்லிட்டு மதுரையில் வந்து மதுரையில் அந்த தெக்குமாசி வீதியும் அப்புறம் தெக்குமாசி வீதியும் அந்த அது என்ன தெரியலை, தெக்குமாசி வீதியில் வந்து இந்த டிஎம் லாட்ஜ் பக்கத்தில் வந்து இவங்க இந்த கடையே இருக்குது. சோலைமலை பரம்புடியில் அவருடைய இதே இருக்குது, வெப்சைட்டும் இருக்குது. சோலைமலை சித்தா.com, சோலைமலை சித்தா.com. அருமையான மருந்து சென்னையில் கிடைக்குது. சென்னையில் வந்து எகன் நாராயணன் மருந்து கடையில் கிடைக்குது, பெசன் நகரில். அப்புறம் அவங்க வந்து இங்கே நீலாங்கரையில் வர வச்சுருக்காங்க. மற்ற ஏரியாலையும் இருக்கிற எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்குது. சோலைமலை கண்டங்கத்திரி லைக் அருமையான மருந்து. உங்கள் வீட்டில் பழைய வயசானவங்க இருந்தாங்கன்னா கண்டங்கத்திரி என்னன்னு கேளுங்க. ஆனால் 60 வயசு 70 வயசு மேலே இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க. 50 வயசுக்காரங்கிட்டலாம் கேட்காங்க, 50-60 வயசுக்காரங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ 90s ஆளுகளாக இருக்காங்க. 60-70 வயசு உங்கள் பாட்டி யாராக இருந்தாங்கன்னா கேளுங்க. அது வந்து தமிழ் மருந்தில் அருமையான மருந்து. ஆமாம், இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வேஸ்ட்டாக வந்து ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போனீங்கன்னா 300 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இப்போ இது எவ்வளோ? 180 ரூபா. அவ்வளோதான். காய்ச்சல் இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்களுக்கு வந்து 2-3 தடவை சாப்பிட்டீங்கன்னு வைங்களாம், இருக்கிற சளியெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். சளி வந்தாலே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். ஆனால் நம்ம மக்கள் வந்து அதையெல்லாம் மறந்துடுறாங்க. ரூட் காஸ் கிடைக்கும். ரூட் காஸ் வந்து கேட்குறது தான் உண்மையான மருந்து. ஆமாம், அதை விட்டுட்டு உங்களுக்கு வந்து அதை கட்டுப்படுத்துறது, இது எப்படி சக்கரை வியாதியை வந்து குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியே சளி வந்துச்சுன்னா இதை வந்து சளியை வந்து உங்களை தூங்க வைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்குது. தூங்க வைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் மருந்து எல்லாமே இதாக இருக்குது. இது அருமையான மருந்து. ஓகே, இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே எகைன் நான் சொல்கிற மாதிரி எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டு டிப்ஸு. ஓகே, எதுவுமே வந்து நாங்கள் விளம்பரமோ எங்களுக்கு சோலைமலை வித்தியாசாலை வந்து சொந்தக்காரங்களே இங்கே வந்து எந்த இதுவும் கிடைக்க போகிறதும் கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம், அதனால் உங்களுக்கு தரோம். எங்கள் வீட்டுக்கு வரவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதில் ரொம்ப பேர் நான் முன்னாடி காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது அவங்களோட இஷ்டம், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கருப்பாக இருக்குது, இவங்களுக்கு ஒயிட்டாக வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. ஓகேவா? இது வந்து நாட்டு மருந்து நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா வேறு யார் சப்போர்ட் பண்ணுவா? இல்லை இங்கிலீஷ் மருந்து தான் சப்போர்ட் பண்ணுவோம். இங்கிலீஷ் அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, இங்கிலீஷ் மருந்து வந்து ரொம்ப அதை வந்து இப்போ ஒரு பெருமையாக வர சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. ஏதாவது ஒரு நோய் நான் வந்து நாங்கள் அப்போ நேமை வந்து நான் மென்ஷன் பண்ணல, நாங்கள் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனோம், 25,000 ஸ்கேன் பண்ணாங்க, A to Z உடம்புலாம் ஸ்கேன் பண்ணாங்க. ரைட்டப்பா, உடம்புலாம் ஸ்கேன் பண்ணாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்க? என்ன ரூட் காஸ் பண்ணாங்க? நீங்கள் கண்டுபிடிக்கிறக்கே 25,000 50,000 1 லட்சம்னா செலவு பண்ணுறீங்க. அதை என்ன சப்போஸ் சளியே இருக்குது அப்படின்னா சளி வெளியே கொண்டு வரதுக்கு தானே இது, அதை தானே பார்க்கணும். அதை விட்டு சளி கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் வந்து 28 டெஸ்ட் எழுதுவார். அந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் போய் ரத்த டெஸ்ட்லேருந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவீங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. சப்ஜெக்ட் என்ன? சளியை வெளியே கொண்டு வரும். அதுதான் நாட்டு மருந்து வந்து அந்த மாதிரி. நாட்டு மருந்து வந்து உங்களுக்கு சளியை வந்து வெளியே கொண்டு வரும். நாட்டு மருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு திரும்ப அது வராத மாதிரி ரூட் காஸை கண்டுபிடிச்சி எலிமினேட் பண்ணும். ஆனால் இங்கிலீஷ் மருந்து அப்படி கிடையாது, எல்லாத்தையுமே மட்டுப்படுத்தும். ஸோ இது வந்து சோலைமலை கண்டங்கத்திரி இருமல் லேகியம். ஓகே, சோலைமலை கண்டங்கத்திரி இருமல் லேகியம் அருமையான மருந்து. ஓகே, 180 ரூபாய்க்கு இந்த விட அருமையான மருந்து எதுவுமே கிடையாது சளிக்கு. தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது வந்து ரெகுலேட்டர் பின்னாடி ஆகவே மாட்டேங்க. ஏன்னா இது வந்து தமிழ் மருந்தை ஃபாலோ பண்ணவங்க யாரும் ரெகுலேட்டர் ஆகிறதே கிடையாது. ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம், அதனால தான் நான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு இலக்கியம் நான் சொல்கிறேன். இன்னொரு வீடியோவோட நாளைக்கு பார்க்குறேன். தேங்க்யூ, பாய்.